இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இதுக்கு கத்திரிக்காய் ஒரு 4-5 கத்திரிக்காய் காம்பு கொஞ்சம் நறுக்கிட்டு 4 பொளந்துக்கு அரிஞ்சு வச்சுருக்கேன். புளி ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அரிசி, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பிஞ்சு மிளகு, ஜீரகம் இதை வறுத்து அரைக்கணும். அதுக்காக வச்சுருக்கேன். குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சம், வெங்காயம் தக்காளி மிக்சியில் குறன்னு நசுக்கி வச்சுருக்கேன். பூண்டு உரித்து வச்சுருக்கேன். தேங்காய் அந்த மசாலா கூட சேர்த்து அரைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ இந்த தட்டில் இருக்க அரிசி, தனியா, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், வெந்தயம், இந்த தேங்காய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த புளியை கரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இந்த வெங்காயம், தக்காளி, நசுக்கினது, பூண்டு, காய்ச்ச கருவேப்பிலை இது எல்லாத்தையும் இதில் போட்டு வதக்குறேன். வெங்காயம், தக்காளி மிக்சியில் குறப்பாக நசுக்கிக்கிட்டேன். பூண்டு உரித்து வச்சுருக்கிறத போட்டுக்கினேன். கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் வதங்கின பிறகு அதுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டு வதக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு கொஞ்சம். இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்க கத்திரிக்காயை போடலாம். நான் ஒரு 6 கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளிக்கு ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவு குழம்பு தான் இது. இப்போ இந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கின உடனே புளி கரைசலை ஊற்றிக்கலாம். நல்லா கத்திரிக்காய் வதங்கட்டும். நல்லா எண்ணெயிலேயே தோலை வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு அந்த புளி தண்ணியை அதில் ஊற்றலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். இதை ஊற்றிடலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக கரைச்சி வைங்க, திக்காக கரைங்க. அப்போ தான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு திக்னஸ்ஸாக இருக்கும். இப்போ இந்த புளி தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போடலாம். அப்புறம் மிளகாத்தூள் போடலாம். குழம்பு தூள் ஒரு 3.5 ஸ்பூன் போடலாம். 2, 3, 4 3.5 ஸ்பூன் போடலாம். அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் போடலாம். உங்களுக்கு திட்டத்துக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ உப்பு போட்ட பிறகு இதை கொஞ்சம் கலந்து விடுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இந்த மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் பச்சை வாசனைலாம் போகட்டும். இந்த பச்சை வாசனை போன பிறகு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த வத்த குழம்புக்கு அரைச்சி வச்சதை நம்ம அதில் ஊற்றி கொதிக்க வைக்கலாம். இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வரட்டும். கொஞ்சம் குழம்பு திக்னஸ் வந்தவுடனே நம்ம இந்த அரைச்ச அந்த வத்த குழம்பு பொடியை தண்ணி ஊற்றி தேங்காய் போட்டு அரைச்சிருக்கிறேன். இந்த பொடியை நீங்கள் தனியாக கூட அரைச்சி வச்சுக்கலாம். தேங்காய் இல்லாமல் தேங்காய் சேர்த்து அரைக்கும்போது தண்ணி ஊற்றி அரைக்கலாம். அப்பப்போ தேவைப்படும் போது பொடி மட்டும் தனியாக நுணுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா வத்த குழம்புக்கு எப்பெல்லாம் வத்த குழம்பு வைக்கிறீங்களோ அப்போல்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நான் இந்த அரைச்சி வச்ச விழுதை அதில் அதை பாருங்கள், மிக்சியில் நான் தேங்காய் சேர்த்து தண்ணி சேர்த்து அரைச்சிட்டேன். இதை இதில் ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். இதை மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி இதை ஊற்றிக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ பாருங்கள், இப்போ அரைச்ச விழுதை நம்ம இதில் குழம்புல ஊற்றி கலக்கி விட்டுடலாம். இது கொஞ்சம் நல்லா கொதி வரட்டுங்க. இது நல்லா கொதி வந்த பிறகு நம்ம சூப்பராக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தயாராகிடுச்சு. கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும்.
இங்கே பாருங்கள், இந்த குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. அந்த பொடியெலாம் அரைச்சது போட்ட உடனே நல்லா திக்னஸ் ஆகிடுச்சு. இன்னும் நீங்கள் திக்னஸ் வேணுன்னா கூட நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். ஆனால் கொஞ்சம் வெடிக்கும், குழம்பு வெடித்து வெளியெல்லாம் தெரிக்கும். அதனால் இதை ஒரு மூடி போட்டு வைக்கணும். ஆனால் இப்போ இறக்குற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போவே நம்ம இறக்கனாலும் இறக்கிடலாம், இல்லை இன்னும் ஒரு 2 நிமிஷம் இன்னும் சுண்டணுன்னாலும் நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ நான் இந்த ஸ்டேஜில் இறக்கிக்கிறேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த குழம்ப வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த கிண்ணத்தில் ஒரு பவுலில் மாற்றிட்டேன். இந்த வத்த குழம்ப, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தயாராகிடுச்சு. இப்போ இந்த குழம்பு உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கதம்பம் 2.0 சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.